இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏதாவது நம்மளோட பிடிச்ச ரிங்டோன் செட் பண்ணாலோ, ஏதாவது செட் பண்ணுற மாதிரி ரிங்டோன் நம்ம செட் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்க. இங்கே ரிங் வால்யூம் பார்த்தா கூகுள் இஸ் மியூட்டிங் சம் சவுண்டுன்னு இப்படி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, கூகுள் அசிஸ்டண்ட் வந்து நம்மளோட சவுண்டை வந்து மியூட் பண்ணி வச்சுருக்குதுங்க. அதை நம்ம எப்படி டிசேபிள் பண்ணுறதுன்னு இந்த சேனல் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ரெண்டான் 2 சிம்முக்குமே நான் ரெண்டான் செட் பண்ணி வச்சுருக்குதுங்க. ஆனால் ரிங் வால்யூம் போட்டால் ஒன்றுமே இப்படி இப்போ நான் போட்டது தாங்க சவுண்டு வரும். ஆனால் நம்ம ஃபோன் கால்ஸ் பண்ணும்போது சில சவுண்டெல்லாம் வராதுங்க. அது நம்ம எப்படியாவது ரெக்கவர் பண்ணலாங்க. முதல்ல உங்கள் அசிஸ்டண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி சில வேர்ட்ஸுக்கு சொல்லி பாருங்கள். கூகுள் அசிஸ்டன்ட் செட்டிங்னு இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வருங்க. அதில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா டிவைசஸ்னு இருக்குதுங்க. அது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயர்டு ஹெட்ஃபோன்னு இருக்குதுங்க. அதை அமுத்திட்டு கெட் ஹெல்ப் ஃப்ரம் கூகுள்னு இருக்குதுங்க. அதை ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிட்டோன்னா நீங்கள் செட்டிங்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ கீழே இருக்க அந்த கூகுள் ஏசி மியூட்டட் சம் சவுண்டுன்னு அது இல்லைங்க. இப்போ நீங்கள் என்ன ஃபோன் கால் பேசினாலும் நீங்கள் செட் பண்ணி இருக்கிற ரிங்டோன் வருங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற புது வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.